ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. மகாதேவருடன் மகா சிவராத்திரி பெருவிழா 2026 ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நமது திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் சிவலோக தியான வனத்தில் மாலை 6 மணி தொடங்கி காலை 6 மணி வரையிலும் கோலாகலமான பெருவிழாவாக இயல், இசை, நாட்டிய நிகழ்ச்சிகளோடு அம்மையப்பரின் வேள்வியும் திருக்கைலாய வாத்தியமும் மங்கள இசையோடு சிறப்புடன் நடைபெற உள்ளது. நள்ளிரவு மகாதேவ பெருமானுக்கு நடைபெறுகின்ற பிரம்மாண்டமான சகல திரவிய அபிஷேகத்தையும் கண்ணார கண்டு திருமுறைகளை கேட்டு சிவநாமங்களோடு மகா சிவராத்திரி பெருவிழாவை ஆனந்தமாக கொண்டாட வாரீர். மகாதேவருடன் மகா சிவராத்திரி. ஹரஹர